பப்பாளி பறிக்க ஒரு பெரிய மனுஷன் வந்து ஏறுறாரு. ஆக்சுவலி அவர் 4 தடவை ஏறிட்டாரு. மருதாணி வந்து எல்லாத்தையும் பறிச்சுக்க சொன்னாங்க. நமக்கு இது போதும் அப்படின்னு இவ்வளவுதான் பறிச்சோம். உண்மையிலே இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு வந்து நிறைய படத்துல பழைய பாட்டுல எல்லாம் அந்த சீன் வரும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து உகாண்டால உள்ள கிராமத்து வீடியோ பார்க்க போறோம். ஆனால் இது வரைக்கும் என்னோட கிராமத்து வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் இங்கே வந்து நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பெரிய தோட்டம். அந்த தோட்டத்தில் ஒரு வீடு இருக்குது. ஸோ இங்கே தோட்டத்தில் வச்சுருக்கிறது எல்லாமே வந்து வீட்டு தேவைக்கு மட்டும் இல்லாமல் விற்கிறதுக்கும் இவங்க வந்து பயன்படுத்துவாங்க. நார்மலாக நம்ம ஊரில் இப்போ வயல்ல எல்லாம் போட்டு நம்ம வந்து விற்கிறோம்ல, அந்த மாதிரி இவங்க எந்த மாதிரி காய்கறிகள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஏக்கர் கணக்கில் இருக்குன்னு சொல்லலாம். நம்ம ரொம்ப தூரம்லாம் போக முடியாது. கொஞ்சம் பக்கத்தில் என்னென்ன வித்தியாசமாக செடிகள்லாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த வீடியோவில். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வெண்மை கிச்சன் பார்க்குறீங்கன்னா வெண்மை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அந்த வீட்டுக்கு ஃப்ரெண்ட்லேயே பாருங்கள், இது ஒரு பலாமரம் இருக்குது. நிறைய பலாப்பழம் காய்ச்சிருக்கு. இதை வந்து இங்கே வந்து விற்கவும் செய்வாங்க. யாராவது வேணும்னு வந்து கேட்டாங்க அப்படின்னா ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்தை பார்த்துக்கிறவங்க பாருங்க, வாசல்லாம் நம்ம ஊர் வாசல் மாதிரியே கொஞ்சம் நல்லா சுத்தமாக போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரே புல்லு தரையாக தான் இருக்கும். நம்ம ஊரில் மாதிரி பெரிய வாசல்லாம் இருக்காது. இது கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்குது. ஏன்னா வந்து ஃபுல்லாக தோட்டம் இருக்கிறதுனால பாம்பு இது எதுவும் வரக்கூடாது, பூச்சி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால சுத்தம் பண்ணி போட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஒரு சூப்பரான ஒரு செடி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் பாருங்க. என்னன்னு தெரியுதா? கண்டிப்பாக நான் புகையில் கொண்டு போயிடுவேன். இலையெல்லாம் கொஞ்சம் சரியில்லை. மருதாணி கொஞ்சம் கருப்பாக இருக்குது. மருதாணி செடி தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே மருதாணி கிடைக்குமான்னு சில பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. கிராமத்தில் மருதாணி செடி இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து டவுனில் வந்து இவங்க கிராமத்தில் உள்ளவங்கக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் இங்கே நான் இப்போ தான் பார்க்குறேன், நல்ல மரமாகவே வச்சுருக்காங்க பாருங்கள் மருதாணி. இவங்களும் கையில் நம்மளை மாதிரியே மருதாணி போடுவாங்க. இப்போ மருதாணி செடி பார்த்துட்டோம். அடுத்து ரொம்ப எது வித்தியாசமாக இருக்கோ அதை மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இங்கே நிறைய செடிகள் இருக்குது. செம அம்மா, நான் கேள்விப்பட்டிருக்கேன் இது கிடைக்கும் அப்படின்னு. இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? நொச்சி. தலைவலிக்கு சளியெல்லாம் பிடிச்சா நம்ம வந்து இந்த நொச்சி இலை தான் யூஸ் பண்ணுவோம். இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இது மரமாகவே இருந்திருக்கு, பாதி கட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்லா கொஞ்சம் ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கு. இப்போதான் செடியாக இருக்குது. இங்கே கட் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக இதுவும் நம்ம வந்து செடி கிடச்சிதுன்னா புகையில் கொண்டு போயிடுவோம். இங்கே பாருங்கள், விறகு வச்சு கல் வச்சுருக்காங்க பாருங்கள், அடுப்பு வச்சுருக்காங்க. அப்போ டவுனில் தான் வந்து சார்கோல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இங்கே வந்து சார்கோல்லாம் தேவையில்லை, நேரடியாக விறகு வெட்டிய இந்த விறகை வச்சே சமைக்கிறாங்க பாருங்கள். நல்ல பெரிய கோழியாக இருக்குது, நாட்டுக்கோழி. செங்கல் சூளை இது அவங்க வீடு கட்டுறதுக்கு அவங்களே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்னும் கல் வந்து சுடலை. இவங்க வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே செங்கல் வந்து அறுத்து அந்த செங்கல் வச்சு தான் அங்கே பாருங்கள், அந்த செங்கல் சுட்டு இந்த வீடு அவங்க கட்டியிருக்காங்க. செங்கல் வீடு இது. வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஆட்டு கொட்டகை வச்சுருக்காங்க. ஆடு எதுவும் இல்லை, மேபி மேய போயிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த கொட்டகை எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்களேன். கம்புலேயே கட்டியிருக்காங்க. மர வீடு மாதிரியே இருக்குது. மேலே சீட்டு போட்டிருக்காங்க, ஃபுல்லாக கம்பு வச்சுருக்காங்க. இதுவும் வந்து ஆட்டுக்கொட்டகை தான். ஆனால் இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. காரணம் என்னென்னா இங்கே அடிக்கடி மழை பெய்யும் அப்படிங்கிறதுனால நல்லா உயரமாக போட்டிருக்காங்க. நம்ம நிற்கிறதும் ஒரு மலை மேலே தான், ஹைட்டான பகுதியில் தான் நிற்கிறோம்.
அடுத்து நம்ம ஊர் மாதிரியே கோழிக்கொடாப்பு இருக்குது பாருங்க. இது இப்போ எங்களுக்காக வந்து பப்பாளி பறிக்க ஒரு பெரிய மனுஷன் வந்து ஏறுறாரு. ஆக்சுவலி அவர் 4 தடவை ஏறிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பப்பாளி வேணும்னு சொன்னால் இப்போ ஏறி காமிக்கிறாரு. பாருங்க, பயமே இல்லை. He knows. ஓ, இவங்க தான் மரத்தில் ஏரியெல்லாம் பறிப்பாங்களாம் அவங்க வீட்டில் எல்லாமே. இதுக்கு முன்னாடியே 2 பழம் பறிச்சாச்சு. ஓகே, one more. That one? It's okayங்க. Okay. Thank you. Yeah. Thank you, Sabu. கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். என்னென்னா, நாங்கள் இந்த வந்திருக்க தோட்டத்தை ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு வீடியோ வந்து ரொம்ப லாங்காக போகும். எல்லாருமே வந்து பெரிய வீடியோ வேண்டாம், ஷார்ட்டாக முடிங்க அப்படிங்கிறீங்க. ஆனால் எனக்கு உண்மையிலேயே மனசே இல்லை, அவ்வளவு இருக்குது. நம்ம வந்து அங்கே சிட்டியில் இருந்துட்டு இந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் இங்கே வரும்போது அது மிஸ் பண்ணவே மனசு வர மாட்டேங்குது. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி எல்லார் வீட்லேயும் வந்து அவக்கடோ மரம் இருக்குது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இங்கேயும் பாருங்கள், அவக்கடோ மரம் இருக்குது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பூசணி இருந்தது. இது வந்து மஞ்சள் பூசணி செடி. பூ பூத்துருக்கு நிறையா, ஆனால் காய் இன்னும் காய்க்கலை. இங்கே வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும் மஞ்சள் பூசணி. நம்ம போகிற வழியிலே வந்து வீடெல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லார் வீட்லேயும் வந்து பலாமரம் இருக்குது, நிறைய பலாமரம். இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து பீன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். பீன்ஸும் மரவள்ளிக்கிழங்கும் போட்டிருக்காங்க. வாழை மரமும் இருக்குது. இந்த வீடு வந்து சின்னதாக இருக்குது. இந்த வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து டவுனில் இருப்பாங்க, வேலைக்காக அங்கே போயிருப்பாங்க. எப்பயாவது தான் வந்து இங்கே வருவாங்க. சில பேருக்கு தோட்டத்து வீடுன்னு அந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு வீடும் வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் எல்லாம் இப்போ பெரிய தோப்பு இருக்கும், அவங்களால போய் பார்க்க முடியாதுன்னு பார்க்குறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்கள்ல, அதே மாதிரி இங்கேயும் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வீடு கொடுத்துட்றாங்க. அவங்க தான் வந்து எல்லாமே பார்ப்பாங்க. மேக்ஸிமம் அவங்க சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ யாரோ ஒருத்தவங்க இங்கே இருப்பாங்க. ஓனர் பார்த்திங்கன்னா வெளியூரில் இருப்பாங்க, டவுனில் இருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க அங்கே. அந்த மாதிரி இந்த ஏரியாவில் நிறைய பேருக்கு வந்து தோட்டம் இருக்குது. இதை நீங்கள் இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து விற்கிறதுக்கு தான் இருக்கும். தைல மரம், யூக்கலிப்டஸ் ட்ரீ. எங்கள் ஊர் பக்கம் ஆரேஸ்பதி மரம்னு சொல்லுவோம். ஆரேஸ்பதி தைல மரம். நம்ம ஊரில் வந்து ஒரு மரம் ஊருக்கு, எங்கள் ஊர்லலாம் ஒரு மரம் 2 மரம் தான் இருக்கும். இது மாதிரி நிறைய பார்க்கணுன்னா ஊட்டி கொடைக்கானல் தான் நாங்கள் வந்து போகணும். இங்கே நிறைய இருக்குது. சோளம் போட்டிருக்காங்க, பீன்ஸ் போட்டிருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய பலாமரம் இருந்திருக்கு, அதெல்லாமே நல்லா வெட்டிட்டாங்க. அதெல்லாம் பெரிய மரமாக இருக்குங்க பலாமரம்லாம். அதெல்லாம் வெட்டிட்டாங்க. வெட்டின பிறகும் அது முளைச்சி வருது. சோளம் இவங்க வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். மண் வந்து கரிசல் மண் தான், கருப்பாக இருக்குது பாருங்கள். அதனால தான் நல்லா வருது. எதுக்குமே அவங்க வந்து உரமோ எதுவுமே போட்டது கிடையாதான்.
இது வந்து பீன்ஸ் செடி. இங்கே பாருங்க பூ பூத்துருக்கு. இந்த இலையுமே சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த பாருங்க பீன்ஸ் காய்ச்சிருக்கு. இந்த இருக்கு. எனக்கு வந்து உண்மையிலே இந்த தோட்டத்தெல்லாம் பார்க்கும்போதே நம்ம ஊரில் இருக்கிறது மாதிரி எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, கிராமத்து தோட்டம் மாதிரி எனக்கு தெரியலை. எங்கேயோ டூர் போயிருக்கிறது மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம டூர் போனால் எப்படி இருக்குமோ, ஒரு மலை மேலே அந்த மரங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ரொம்ப குளுமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது. நான் பார்க்குற தூரம் சோளம் தான் இங்கே. பா ஃபுல்லாக சோளம் தான் போட்டிருக்காங்க. இது எல்லாம் ஒருத்தவங்களோட தான். தோட்டத்துக்கு நடுவுலையும் பாருங்க நிறைய வந்து தண்டு கீரையும் போட்டிருக்காங்க. உள்ள நம்ம நடந்து போக முடியாது, ஏன்னா ரொம்ப சின்ன சின்ன செடியா இருக்கு. இப்போ வந்து நீங்கள் ஆஃப்ரிக்காவே வந்து பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடச்சிருக்கும். எனக்கு ஆஃப்ரிக்காவில் நம்ம உகாண்டா பார்த்துருப்பீங்க, உகாண்டா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். எங்களுக்குமே வந்து புது புது எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைக்குது. இப்போ நார்மல் டேஸ்லாம் இந்த மாதிரி தேடி வருவோம் அப்படின்னா கண்டிப்பாக வரமாட்டோம். நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கும் அது வந்து ஓகே புது புது முயற்சி நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். இது எங்களுக்கு எல்லாமே ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்குது. நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறது எல்லாமே நாங்கள் புதுசு புதுசாக தேடி வர்றோம். அதான் இப்போ நார்மலாக இத்தனை வருஷம் நாங்கள் இருந்திருக்கோம். டூர் போவோம், நிறைய இடங்களுக்கு டூர் போவோம். மற்றபடி இந்த மாதிரி கிராமத்தை தேடி வருவோம்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ இந்த வீடியோ போடுறதுனால எனக்கு ஒரு நல்ல உகாண்டா பற்றி நான் நிறைய தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு சூப்பரான இடத்துல நிற்கிறோம். உண்மையிலே இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு வந்து நிறைய படத்தில் பழைய பாட்டில் எல்லாம் அந்த சீன் வரும். பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து இந்த மரம் தான், தைல மரம் தான் இருக்குது. நல்ல பெரிய பெரிய மரமாக இருக்குது. அடுத்து இங்கே வந்து இப்போ தான் சின்னதாக கன்று ஊனி இருக்காங்க. தைல மரமே சின்ன சின்னதாக இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது போட்டிருக்காங்க, சோளம் போட்டிருக்காங்க இந்த தோட்டத்தில். இந்த பக்கம் ஃபுல்லாக சோளம் தான். இதில் கொஞ்சம் மட்டும் போட்டிருக்காங்க, அவங்க வீட்டு தேவைக்காக போட்டிருப்பாங்க இது. அதே மாதிரி மரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்தா தான் நமக்கு அப்படியே ஒரு ஒரு பாட்டு ஃபீல் வருது. அதே மாதிரி இது நம்ம உள்ளே ஆக்சுவலி போக முடியாது, ஆனால் பாதி தூரத்துக்கு சமமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு மலையை விட்டு பக்கத்து மலை ஜாயிண்ட், அந்த லாஸ்ட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் தெரியலை, ஹைட்டாக இருக்குது அந்த பக்கம். அதுலேயும் இது மண் அரிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மரம் வந்து ஊனியிருக்காங்க அந்த பக்கம்லாம். 2 மலையோட ஜாயிண்ட்கிட்ட தான் நம்ம இங்கே நிற்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது சுண்டக்காய் செடி. நிறைய பூ பூத்துருக்கு, கொஞ்சம் காய் காய்ச்சிருக்கு. இதில் மருதாணி வந்து எல்லாத்தையும் பறிச்சுக்க சொன்னாங்க, நமக்கு இது போதும் அப்படின்னு இவ்வளவுதான் பறிச்சோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோவுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வெண்மை கிச்சன் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.